கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்கள் யாவருக்கும் மீண்டும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த தொலைக்காட்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு காரியங்களை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே நம் கடந்த நாட்களிலே பார்க்கப்பட்ட சில காரியங்களை குறித்து தொடர்ச்சியாக நாம் பார்க்க போகிறோம். 2 காரியங்களை குறித்து நாம் பார்த்தோம். அந்த காரியங்களில் உள்ள தொடர்ச்சிகளை நாம் மீண்டுமாக இப்பொழுது அதை காண்போம். மீண்டுமாக உங்களிடத்திலே ஞாபகப்படுத்துகிறேன். நான் த சவுண்ட் ஆஃப் ஹேவன் மினிஸ்ட்ரி என்று நடத்தி கொண்டு வருகிறேன். அதில் அநேக ஊழியங்களை செய்து கொண்டு வருகிறோம். குடியின் அடிமைத்தனத்தில் உள்ளவர்களுக்கு விசேஷமாக நாங்கள் அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து வருகிறோம். அவர்களிடத்திலே சென்று வேதாகமத்தின் அடிப்படையிலே எந்த காரியங்களை குறித்து பேச வேண்டும் என்று அவர்களிடத்தில் பேசி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக அவர்களை நாங்கள் நடத்தி வருகிறோம். அநேக மக்களிடத்தில் செல்கிறோம். கிறிஸ்துவை அறியாத மக்களிடத்திலும் சென்று கிறிஸ்துவை குறித்த காரியங்களை, இயேசுவின் சிலுவை இல்லை அவர் வெற்றி சிறந்த காரியங்கள், பாடுகளை குறித்து ஏன் அவர் செய்தார் என்பதை குறித்தும் அவர்களுக்கு நாங்கள் விளக்கம் சொல்லி அவர்கள் இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்படியாக அநேக காரியங்களை நாங்கள் பேசி கொண்டு வருகிறோம். அதற்காக நீங்கள் எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். அநேக ஊழிய தேவைகள் உண்டு. ஊழிய தேவைகளுக்கு நீங்கள் எங்களோடு ஜெபம் செய்து எங்களோடு நீங்கள் எங்களுடைய பாரத்தை நீங்கள் என்ன செய்யுங்கள், தாங்குங்கள். ஜெபத்திலே அவைகளை நினைத்து கொள்ளுங்கள். ஊழிய தேவைகளை சந்திக்கும்படியாக தேவனிடத்திலே விண்ணப்பங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். அது போக இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக பேசுகிற காரியங்களுக்கு அநேக நிதி உதவிகள் தேவைப்படுகிறது. ஒருவேளை உங்களில் இருதயத்திலே வாஞ்சை உள்ளவர்கள் கர்த்தர் ஏவினால் இந்த காரியங்களுக்கு தேவைப்படும் பொருளுதவியை நீங்கள் செய்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீங்கள். அநேகருக்கு இந்த வாயிலாக கிறிஸ்துவின் அன்பு சென்றடைகிறது. இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை தாங்க விரும்பினால் மேலே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது ஜெப உதவிகளுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அநேக விண்ணப்பங்களை நீங்கள் வைத்தீர்கள் என்றால் உங்களுக்காக ஜெபிக்கப்படும். ஆண்டவர் தாமே அந்த காரியங்களை நிறைவேற்றி தருவாராக. நாம் செய்திக்குள்ளாக கடந்து செல்வோம். கடந்த நாட்களிலே ஒரு காரியத்தை குறித்து பேசினோம். கடந்த வாரம், அதாவது கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று. கர்த்தருக்குள்ளே எப்பொழுதெல்லாம் சந்தோஷமாக இருக்க முடியும்? அவரிடத்துல நம் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்போ கர்த்தரிடத்திலே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் தேவனோடு ஒப்புரவாய் இருக்க வேண்டும். அது மிக மிக அவசியம். அதை குறித்து நாம் பார்த்தோம். கடந்த வாரத்தில் என்ன பார்த்தோம் என்றால் பயம். அந்த பயம் ஒரு மனிதனை தேவனிடத்தில் உள்ள அன்பிலிருந்து பிரிக்கப்படுகிறது. ஆகவே கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் மகிழ்ச்சிகரமாய் இருக்க முடியாது. கிறிஸ்துவுக்கு உள்ளாக நாம் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்றால் அநேக காரியங்கள் உண்டு. அநேகங்களை நாம் களைய வேண்டும், அநேக காரியங்களை நாம் விட்டு கொடுக்க வேண்டும் என்று நிறைய பார்க்க முடியும். நான் சிலவற்றை, ஒரு 4 காரியங்கள், சிலவற்றை தான் நான் பிரித்து எடுத்து ஒரு முக்கியமாய் இந்த காரியங்களை நான் பேசுகிறேன். ஆகவே இதில் அநேக காரியங்கள் உண்டு. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்றால் இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. ஆனாலும் நான் சில காரியங்களை உங்களிடத்தில் பேசும் பொழுது, கடந்த வாரத்தில் பேசும் பொழுது பயம், நீங்கள் பயந்து எல்லா காரியத்திற்கும் பயப்பட்டீர்களானால் அந்த காரியத்திலே தேவனிடத்திற்குள்ளாக நாம் ஐக்கியப்பட்டிருக்க முடியாது என்பது ஒரு காரியம். இப்பொழுது நாம் பார்க்க போகிற 2வது காரியம் லௌகீக துக்கம். அதாவது லௌகீக துக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லௌகீக துக்கம் என்றால் உலகம், அதாவது லௌகீகம் என்பது உலகத்தின் துக்கம். உலகத்திற்கு ஏற்ற துக்கங்கள், கவலைகள் நம்மளை நெருக்குகிறது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதாவது புறஜாதியார் தான் நம்ம தேவனை பார்த்து தெரிந்து கொள்ளவில்லை. ஆகவே அவர்களிடத்தில் இந்த காரியங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவர்கள் ஆகிய நாம் அநேக நேரங்களிலே இந்த கவலையிலே சிக்கி தவிக்கிறோம். ஒரு 2 காரியங்களை நான் இப்பொழுது பேசுகிறேன். அதில் என்னவென்றால் லௌகீக துக்கம், இன்னொன்று லௌகீக இச்சை. இது 2மே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான். இது இருந்தால் அது இருக்கும், அது இருந்தால் இது இருக்கும். இதனால் தான் இந்த பிரச்சனை வருகிறது, இதனால் தான் அந்த பிரச்சனையும் வருகிறது. ஆகவே இதில் ஒரு காரியத்தை நம்ம குறித்து பார்க்க போகிறோம். 2 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது.
லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கம் மரணத்தை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கத்திற்கு நேராக நாம் நடந்து கொண்டு இருப்போமானால் கண்டிப்பாக மரணம் நம்மளை சந்திக்கும். என் அன்பு பிரியமானவர்களே, கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தேவச்சனமே, நாம் இன்னைக்கு அநேக நேரங்களிலே உலக கவலை தான் நம்மளை நெருக்கி ஏவுகிறது. அநேக காரியங்களுக்குள்ளாக நாம் கடந்து செல்ல முடியாதபடிக்கு உலக கவலை நம்மளை நெருக்குகிறது. அநேக நேரம் நாம் பார்த்தோமானால் அநேகர் சில நேரங்களிலே பார்த்தோமானால் நன்றாக இருப்பார்கள். திடீர்னு பார்த்தா ரொம்ப முகம் மெலிந்து ரொம்ப காணப்படுவார்கள். ஏன் சகோதரி, என் சகோதரா, ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டால், என் தொழிலிலே விருத்தி இல்லை, என் வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை, நான் முன்னேறி செல்ல முடியவில்லை, எனக்கு அந்த காரியங்கள் தெளிவுபடவில்லை, என் குழந்தையை குறித்த கவலைகள், எல்லா கவலைகளையும் சுமந்து கொண்டு அவர்கள் தாமே அவளை குறித்து கவலைப்பட்டு தன்னை நெருக்கி உருக்கி எலும்பை உருக்குவது போல மரணத்திற்கு நேராக கொண்டு போய் சென்று கொண்டு இருக்கிறது. அவர்களுடைய கவலை எல்லாம் இந்த உலகத்திற்குரிய கவலை. இதை நான் செய்து முடியவில்லையே, என்னால் அதை கடந்து போக முடியவில்லையே, என்னால் ஏன் அதை செய்ய முடியவில்லை என்ற அநேக கவலை நெருக்கி ஏவுகிறது. இதைத்தான் நம்மளுடைய சாலமோன் ராஜா எழுதும் பொழுது, நீதிமொழிகளிலே எழுதும் பொழுது எழுதுகிறார். 15ஆம் அதிகாரம் 13, நீதிமொழிகள் 15:13 பின் பாகம். மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போம். மன துக்கம் உள்ளுக்குள்ளே வருமானால் ஆவி முறிந்து போம். அதே போல அதே நீதிமொழிகள் 17:22 சொல்லப்பட்டிருக்கிறது, முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். முறிந்த ஆவி எலும்புகளை உலர பண்ணும். எப்பொழுது எலும்புகள் உலரும்? ஒரு மனிதன் மரித்து போவானால் அந்த எலும்புகள் உலர்ந்து போகும். அதே போலதான் நம்மளுடைய ஆவி முறிந்து போகும். முறிந்த ஆவி எலும்புகளை உலர பண்ணுவதைப் போல நாம் மரணத்திற்கு நேராக சென்று விடுவோம். அதைத்தான் சொல்லுகிறது. மனஸ்தாபப்படுகிறதற்கு ஏதும் இல்லாமபடி லௌகீக துக்கம் மரணத்தை உண்டாக்கும். அது மரணத்தை உண்டாக்கும். ஆகவே ரொம்ப சிந்தித்து பார்க்க வேண்டிய காரியம். நம்ம எப்போ பாருங்க உலக கவலைகள். அவருக்கு இயேசு கிறிஸ்து சொன்னார், உன் பாடுகளை எல்லாம், உன்னுடைய பாரங்களை என் மீது வைத்துவிடு, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். வசனங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பேசிடுவோம். வசனங்களை எல்லாம் நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நம்ம நடந்துடுவோம். ஆனால் பாருங்கள், உலக கவலையில் நம்ம சிக்கி வெளியில் போக முடியாதபடிக்கு நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? அதில் அகப்பட்டு இருக்கிறோம். இப்படி அகப்பட்டு இருந்தால் கிறிஸ்துவுக்குள்ளாக சந்தோஷமாக இருக்க முடியுமா? முடியவே முடியாது. அது முடியாது, ஒரு காலமும் முடியாது. கிறிஸ்துவுக்குள்ளாக எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? துக்கங்கள் முன்னாலே வருகிறது. உலக காரியத்தின் துக்கமாக இருப்பதினாலே, என் பெண்ணுக்கு கல்யாணம் வைத்திருக்கிறேனே, என் மகனுக்கு திருமணம் வைத்திருக்கிறேனே, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லையே, என்ன செய்ய முடியும்? உங்களாலும் என்னாலும் ஒரு காரியமும் செய்ய முடியாது. அவைகளை செய்து முடிப்பவர் என் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருவரே. ஆமென். அவரால் மாத்திரம் எல்லா காரியங்களும் நிறைவேறும். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், உன்னாலே உன் தலையிலே இருக்கக்கூடிய மயிரை வெள்ளையாகிலும் கருப்பாகிலும் உன்னால் ஆக்கக்கூட முடியாது. உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உலகத்தில் எந்த காரியத்தை உன்னால் நிறைவேற்ற முடியும்? அதற்கு சர்வ வல்லமை உள்ளவருடைய நிழல் தேவை, சர்வ வல்லவருடைய கிருபை தேவை, சர்வ வல்லவருடைய வல்லமை தேவை. அவைகள் இருந்தால்தான் நாம் முன்னோக்கி நடக்க முடியும், ஒரு காரியத்தை நாம் செய்ய முடியும். இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத உலக கவலைகளை தூக்கி சுமந்து கொண்டு அவைகளிலே திருவீர்களானால் மரணம் நம்மளை சந்திக்கும். உலக கவலையினால் நான் சொல்லவில்லை, வேத வசனங்கள் சொல்லுகிறது, மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். முறிந்த ஆவி எலும்புகளை உலர பண்ணும், மரணத்திற்கு நேராக இட்டு செல்லும். என் வீட்டில் நிம்மதியே இல்லை, முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. தேவன் அந்த காரியத்தை விடுதலை தருகிறவராக இருக்கிறார். அவர் என்ன கேட்கிறார்? நாம் விண்ணப்பங்கள், அதாவது யாக்கோபிலே சொல்லும் போது 4ஆம் அதிகாரம் என்று நினைக்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள். யாக்கோபு 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது பொருள். அதாவது நீங்கள் தேவை இல்லாமல் உங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றும்படியாகவே உங்கள் விண்ணப்பங்கள் இருக்கிறதுனாலே
அவைகளை நீங்கள் பெறாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, என் பாரத்தை நீர் சுமந்து கொள்ளும். ஆண்டவரே, எனக்கு இந்த பாரத்தை என்னிடத்திலிருந்து விடுதலை தாரும் நம்ம கேட்காம, ஆண்டவரே, எனக்கு அந்த பொருள் வேண்டும், எனக்கு அந்த உலக காரியங்கள் வேண்டும், நான் இப்படி இருந்தால் நலமாக இருப்பேனே, எனக்கு இப்படி இருந்தால் சௌகரியமாக இருப்பேனே என்று நாம் தகாத விதமாக உலக காரியங்களுக்குள்ளாகவே நாம் சென்று என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆகவே தான் நம்மளால் அந்த இடத்திலிருந்து வெளிவர முடியாதபடிக்கு துக்கங்களை சுமந்து நாம் என்ன செய்கிறோம்? மன துக்கத்தினால் ஆவி முறிந்து போகும்படியாக நடந்து கொண்டு இருக்கிறோம். அநேகருக்கு வியாதி படுக்கையில் இருக்கும்பொழுது பாருங்கள், அவங்க பிரயாசப்பட்டு ஐயோ ஐயோ என்று தேவையில்லாத வியாதி ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்கள் இன்னும் கவலைப்படுகிறதுனாலே இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்கக்கூடியவங்க இந்த எண்ணத்தை நினைத்து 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 சீக்கிரமாக மரணத்தை நோக்கி சென்று விடுவார்கள். இப்படி தான் நானும் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக உலக கவலைகளிலே எப்படி சம்பாதிக்க முடியும், என்ன காரியத்தை செய்ய முடியும், திருமணம் முடிந்து விட்டதே, தாயார் இருக்கிறார்களே, குடும்பத்தை பார்க்க வேண்டுமே, என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று நானும் என்னால் இயன்றதை செய்ய வேண்டும் என்று ஓடிக்கொண்டே இருந்தேனே தவிர வெறுமையாய் ஓடிக்கொண்டிருந்தேன். ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாமல், ஒரு சம்பாத்தியமும் நான் பண்ணவில்லை. ஆனால் இன்று அந்த கவலைகளை எல்லாம் என் தேவன் மீது வைத்துவிட்டு உலக காரியங்களை குறித்து எனக்கு எந்த கவலைகளும் இல்லை. ஐயோ பைசா இல்லை, கவலை இல்லை. வீட்டில் ஒரு பொருளுமே இல்லை, கவலை இல்லை. ஏன் கவலை இல்லை? என் தேவன் என்னை போஷிப்பார். என் தேவன் என்னை காக்கைகளுக்கும் குருவிகளுக்கும் உணவளிப்பதைப் போல தேவன் என்னை பாதுகாப்பார். எனக்கு அது விசுவாசம் உண்டு. ஏனென்றால் நான் ரட்சிக்கப்பட்ட புதுசிலே என் தாயார் சுகவீனமாக வீட்டில் இருந்தார்கள். அவர்களுடைய ஒரு சின்ன சாட்சி தான், நான் என்னோட முழு சாட்சியை உங்களிடத்தில் பேசவில்லை, ஒரு சிறு காரியத்தை தான் நான் சொல்லுகிறேன். என்னுடைய சாட்சி பேச வேண்டும் என்றால் இந்த நேரம் பத்தாது. ஆகவே வேத காரியங்களை தெளிவாய் பேச வேண்டும். ஆகவே நான் பேசுகிறேன், இன்னும் ஒரு காரியத்தை பேச வேண்டும். அதாவது நான் ரட்சிக்கப்பட்டு வந்த நேரங்களிலே நானும் வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். என் தாயாரும் சுகவீனமாக இருந்தார்கள், வேலைக்கு செல்ல முடியாத ஒரு காரணத்தில் இருந்தார்கள். அதாவது அவர்களுக்கு ஒரு வியாதி படுக்கையிலே இருந்தார்கள், எழும்ப முடியாது. வீட்டிலே அநேக சம்பாத்தியங்கள் கிடையாது. என் தாயார் கிடையாது, எனக்கு கிடையாது, என் மனைவி வேலை பார்க்கவில்லை, என் வீட்டிலே எந்த சம்பாத்தியமும் கிடையாது. நாங்கள் குடும்பத்தில் இருக்கிறோம். பின்ன எப்படி சாப்பிட்டீர்கள்? 6 மாதம் நான் வீட்டிலே சும்மா தான் இருந்தேன், என் தாயாரும் சும்மா தான் இருந்தார்கள். ஆனால் 6 மாதங்களும் தேவன் மிக கிருபையாக நேர்த்தியாக வீட்டிலே அன்னங்களும் சாப்பாட்டுக்கு ஏது குறைவில்லாமலும் பாக்கெட்டிலே எந்த பைசா இல்லாதபடிக்கு குறைவில்லாமலும் தேவன் எங்களை போஷித்தார். நம்புவீர்களா? இதைத்தான் நான் விசுவாசத்திலே ஆழமாய் பற்றி கொண்டேன். என்னை நோக்கி காத்திரு, நான் உனக்கு தருவேன் என்று சொன்னார். நான் அவரை நோக்கி காத்திருந்தேன். அவர் எனக்கு எல்லா காரியங்களையும் நிவர்த்தியாக்கி என்னை ஆசீர்வதித்தார். ஆகாரத்தை பார்க்கிலும் நம் ஜீவன் மிகுந்த விசேஷித்தவைகளாய் இருக்கிறது. ஆகவே காகங்களை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, அவைகள் பண்டை சாலைகளையும் இல்லை, களஞ்சியமும் இல்லை. இல்லாவிட்டாலும் அவைகளை தேவன் பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் எவ்வளவோ விசேஷித்தவர்கள் நீங்கள். ஆகவே சிந்தித்து பாருங்கள், நம்ம எந்த காரியத்தில் இருக்கிறோம். லூக்கா 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பின்னும் அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, இப்படி இருக்கிறபடியினால் எண்ணத்தை உண்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் எண்ணத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்திற்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று தேவன் சொல்லுகிறதை இந்த காரியத்தில் மிகுந்த ஆழமாய் நாம் பார்க்கிறோம். ஒரு பறவைகளுக்கும் ஒரு பூக்கள் பார்த்தீங்கன்னா, அதை தொடர்ந்து நீங்கள் வாசித்து பாருங்கள், பூக்களை பாருங்கள். அது சாலமோன் ராஜா முதலாவது கூட அப்படி ஒரு ஆடைகளை போடவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட விசேஷித்த ஒரு காரியம். அதாவது இன்று பூத்து நாளைக்கு அடுப்பிலே போடக்கூடிய ஒரு காய்ந்து போகக்கூடிய ஒரு பூ, அது அழிந்து போகக்கூடியது, ஒரு நாள்கள் தான் இருக்க போகிறது. அதுக்கே தேவன்
விசேஷித்த காரியங்களை அநேகர் வாட்ஸ்அப்பு வீடியோக்கள் ஃபேஸ்புக்கில் இப்போ பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் மாதிரி பூக்கள் இருப்பது, பட்டர்ஃப்ளை மாதிரி பூக்கள் இருப்பது, நீங்கள் எத்தனையோ அழகழகான வண்ண பூக்களை படம் பிடித்து அநேகர் அனுப்பியிருக்கிறார்கள். அநேகர் பார்த்துருக்கிறோம். குழந்தையை போலவே பூக்கள் இருக்கிறது. நம்ம அதெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் தேவனை பாருங்கள், அவைகளுக்கே விசேஷித்த ஒரு காரியத்தை ஒரு நாள் இருந்து மறுநாள் அழிந்து போகிற அந்த பூக்களுக்கே இவ்வளவு காரியத்தை சொல்லும் பொழுது, நமக்கென்று ஆயத்தம் பண்ண வைக்கப்பட்ட நித்திய ஜீவனுக்கு கொண்டு போக வேண்டும். தேவனுடைய சாயலாகவே நம்மளை படைத்தரும் இருக்கிறார். அப்படிப்பட்ட இடங்களுக்குள்ளாக செல்லக்கூடிய ஒரு விசேஷித்தவன் மனிதனாக உண்டாக்கப்பட்டவன், ஒரு விசேஷித்தவன். ஆகவே அவைகளும் உங்களுக்கு தேவை என்று உங்களை அழைத்த பரமபிதாவுக்கு தெரியும். அவைகளை அவர் தர வல்லவராய் இருக்கிறார். ஆகவே அவைகளை குறித்து நாம் கவலைப்பட வேண்டியது அவசியமில்லை. ஆகவே நாம் அந்த உலக கவலைகளை விட்டுவிட்டு, என் தேவன் எனக்கு இம்மட்டும் செய்த நன்மைக்காக நன்றி என்று நன்றி பாராட்டுவீர்கள் என்றால், ஆண்டவர் இன்னும் அநேக காரியங்களை உங்களுக்குள்ளாக அநேக காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். வாசல்களை திறவுண்டு தருவார். இன்னொரு காரியம் லௌகீக இச்சை. இந்த இச்சைகளினாலேயும் நாம் என்ன செய்கிறோம்? அநேக காரியம் இந்த துக்கத்துக்குள்ளாக கொண்டு போய் செல்கிறது. இச்சை தகாத விதமாய் நம் இச்சைகளினாலே நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். தீத்து 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அவபக்தியையும் லௌகீக இச்சையையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்துகளே ஜீவனம் பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் போக வேண்டிய பாதை நித்திய ஜீவனை நோக்கி போக வேண்டியது இருப்பதினாலே தெளிந்த புத்தியோடும் நீதியும் தேவ பக்தி உள்ளவர்களாய் நம்ம இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஆனால் நம்மளுடைய காரியம் எதை நோக்கி இருக்கிறது? நம்மளுடைய இச்சை நம்மளை லௌகீக துக்கத்திற்கு நேராக கொண்டு செல்கிறது. நன்றாக யோசித்து பாருங்கள். பணம் என்று ஓடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு, அந்த பணத்தின் மீது இருக்கக்கூடிய நாட்டம் உள்ளவர்களுக்கு இன்று ஒரு காரியம் கிடைக்கவில்லை என்றால், உடனடியாக இன்று பணம் வரவில்லை என்றால், நமக்கு தேவையான காரியங்கள் நடக்கவில்லை என்றால், ஒன்று ஆட்சியிலே குதித்து தற்கொலை பண்ணிக்கொள்கிறார்கள், இல்லை தூக்கிலே தொங்கி தற்கொலை பண்ணிக்கொள்கிறார்கள், இல்லை சிலர் மண்ணெண்ணெயை ஊற்றி கொண்டு தீக்கொளுத்தி கொள்கிறார்கள். அநேக காரியங்களை இப்படியாக நாம் கேள்விப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஏன்? அந்த இச்சை, உலக காரியங்களுக்குள்ளாக இச்சை. இந்த இச்சையினாலே தான் கெட்டு போகிறார்கள் மனிதர்கள். அநேக காரியம் நல்லாக பாருங்க. ஒரு வீட்டில் பைக் வாங்கி தரலை என்பதற்காகவே அந்த சகோதரன் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டான். எத்தனை ஒரு அவமானமான ஒரு காரியம்! உலக காரிய இச்சை. இந்த இச்சையினாலே அவன் மனம் துக்கமடைந்து, இந்த தேவையில்லாத இச்சைகள் வரும் பொழுது அவன் மனம் அதிலே துக்கமடைந்து அவனால் மேற்கொண்டு செல்ல முடியாத காரணத்தினாலே மரணத்தை தழுவுகிறான். அவன் மரணத்திற்கு நேராய் சென்று கொண்டு இருக்கிறான். ஏனென்றால் தேவ ராஜ்யத்திற்கு உண்டான காரியங்கள் எதுவோ அதை நாம் தேட வேண்டும். நம்மளுடைய தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடுவோம் ஆகில் மீதி கொடுக்கக்கூடிய காரியங்களை தேவன் நமக்கு தருவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 12ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நாம் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதைத்தான் சொல்லுகிறேன், பயம். இந்த பயம் வரும்பொழுது எல்லா காரியங்களையும் நீக்கி போடும். அதே போல் லௌகீக துக்கம் எதனால் வருகிறது? இச்சையினால் வருகிறது. உங்களுடைய பொக்கிஷம் எங்கேயோ அங்கேயே உங்கள் இருதயமும் இருக்கிறது. நம்மளுடைய பொக்கிஷம் நித்திய ஜீவனுக்கு நேராக அந்த இடத்துல கொண்டு சேர்க்கும்படியாக நாம் செய்ய வேண்டும். இன்றைக்கு திடீரென்று நம்மளுடைய ஆவி எப்பொழுது பிரியும் என்றே யாருக்குமே தெரியாது. நன்றாக பேசிக்கொண்டு இருப்பவர்கள் நாளைய பார்க்கும் பொழுது இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அநேக காரியங்கள் நடந்து கொண்டு இருப்பதினாலே எண்ணத்தை சேர்த்து வைத்து நாம் எதையும் அனுபவிக்க போகிறது இல்லை, நம்மளால் முடியாது. ஆகவே தேவனிடத்தில் இந்த காரியங்களை நாம் ஒப்படைக்கும் பொழுது நாம் தேவனுக்குள்ளாக மகிழ்ச்சியாய் இருக்க முடியும். ஏனென்றால் என் கவலைகளையும் என் பாடுகளையும் என் தேவன் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். இந்த ஒரு காரியம் இதுவரைக்கும் உங்களுடைய இருதயங்களிலே இந்த காரியங்கள் உங்களை நிரப்பிக் கொண்டு இருக்குமானால்
ஐயோ எனக்கு இன்னும் ஒரு 10 வீடு வேணும், ஐயா இன்னும் எனக்கு நிறைய பொக்கிஷங்கள் வேண்டும், பணம் வேண்டும், அநேக காரியங்களை செய்வதற்கு எனக்கு பணம் தேவை, பணம் இல்லையேல் வாழ எப்படி முடியும், இது எல்லாம் உங்கள் படைத்த தேவனுக்கு தெரியும். இது தேவை, இந்த உலகத்தில் வாழ இப்பொழுது இது தேவை என்று தெரியும். பின்ன ஏன் அதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறீர்கள்? இதை நாம் வெறுக்க வேண்டும். இதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். இதிலிருந்து நாம் வெளியே வருவோமானால் தேவன் தாமே நம்மளை இன்னும் ஆசீர்வதிப்பார். இந்த தேவைகள் எல்லாம் உங்களுக்கு தேவை. தேவன் ஆசீர்வதிக்க வல்லவர், அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் நீங்கள் தேட வேண்டியது நித்திய ஜீவனை தேட வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை எல்லாம் நீக்கி உம்முடைய சமூகத்திலே நான் வர வேண்டும் என்று நாம் அதை நோக்கி வாஞ்சித்து நாடுவோமானால் அவர் சொல்லுகிறார், நீ அதை நாடு, இவைகள் கூட கொடுக்கப்படும். சாலமோனை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உனக்கு என்ன தேவை, உன் பலியின் மீது நான் திருப்தி அடைந்தேன் என்று தேவன் கேட்கும் பொழுது அவன் மிக தெளிவாய் சொன்னான், பொருள் வேண்டும், ஆஸ்திகள் வேண்டும், நான் ராஜாக்களுக்கு போல் மேன்மையான ராஜாவாய் நான் உருவெடுக்க வேண்டும் என்று அவன் கேட்கவில்லை. ஆண்டவரே, என்னை நோக்கி வருகிற மக்களுக்கு நான் அவர்களுடைய நியாயங்களை தீர்க்கும்படியாக தேவன் தாமே எனக்கு ஞானத்தை தர வேண்டும் என்று கேட்டான். அவன் கேட்டிருக்கலாமே, பொன்பொருள்களை கேட்டிருக்கலாம். ஆனால் அவைகள் மீது அவன் நாட்டம் வைக்காமல் ஞானம் வேண்டும் என் ஆண்டவரே என்று கேட்டான். அவர் அதன் ஞானம் வேண்டும் என்று கேட்டதினாலே அவர் எல்லாவற்றையும் கொடுத்தார். ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாய் மேன்மையாய் வைத்தார். சாலமோனை போல ஒரு ராஜா மேன்மையாய் இந்த பூ உலகத்திலே பிறக்கவும் இல்லை, பிறக்கப் போவதும் இல்லை. அப்படிப்பட்ட ஆஸ்திகளையும் உடையவனாய் அவனை மாற்றினார். அவன் உடை அதை போல ஒரு மேன்மையான உடை யாரும் அணியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனி அணிய போவதில்லையும் வேதாகமும் தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே என் தேவ பிள்ளைகளே, அவன் கேட்டது தேவன் ஞானம். அந்த ஞானம் யார் என்றால் நம்மளுடைய இயேசு கிறிஸ்துவை தான் அவன் கேட்டான். ஞானம் அவர் என்னோடு இருக்க வேண்டும். ஞானம் தேவனே, அந்த ஞானம் எல்லாம் தேவனே, அறிவு எல்லாம் சம்பந்தப்பட்டது எல்லாம் தேவன் தான். அவன் அதை கேட்டான். என் தேவன் என்னோடு இருக்க வேண்டும் என்று அவன் விருப்பப்பட்டான். ஆகவே எல்லா காரியங்களும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இப்படியே தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். நீங்கள் நேசிக்கிற நல்ல தகப்பனே, பேசுகிற வார்த்தைகளை நீர் கிருபையாய் தந்ததற்காய் நன்றி சுவாமி. கிருபை பாராட்டினதற்காய் நன்றி சுவாமி. நாங்கள் பார்த்த வாக்கியம், ஆண்டவரே கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் பயங்களை விட வேண்டும் என்று கடந்த வாரங்களிலே பார்த்தோம். ஆண்டவரே, இந்த வாரத்திலே ஆண்டவரே லௌகீக துக்கமும் லௌகீக இச்சையும் என்ன காரியங்களுக்குள்ளாக நம்மளை வழிநடத்துகிறது என்று பார்த்து இருக்கிறோம். ஆண்டவரே, ஒரு விஷயம் மாத்திரம் எங்கள் இருதயத்தில் அதை கிரியை செய்வீராக, எங்கள் இருதயத்திலிருந்து அதை நீக்கி போடுவீராக சுவாமி. ஒருவேளை நான் என் உலக காரியங்களுக்காக நான் துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேனா? நீங்கள் உலக காரியங்களுக்குள்ள துக்கப்பட நீங்கள் தேவனை விட்டு பிரிந்து சென்று கொண்டே இருப்பீர்கள். தேவனை நோக்கி கதற வேண்டும். அவரை நோக்கி நாம் ஐக்கியப்படுவோமானால், சிவத்திலே ஐக்கியப்படுவோமானால் உலக காரியங்கள் நம்மளை விட்டு நீங்கி போகும். உலக இச்சைகள் நம்மளை விட்டு நீங்கி போகும். உலக காரியங்கள் நம்மளை நெருக்க ஏவாதபடிக்கு நம்மளை பாதுகாத்து கொள்ளும். உங்களை எந்த காரியத்திலே விழ வைக்கலாம், தேவனிடத்திலிருந்து எப்படி பிரிக்கலாம் என்று சாத்தான் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல உங்களுக்கு பின்னாலே வந்து கொண்டு இருக்கிறான். ஆகவே நாம் உலக காரியங்களை நினைக்க வேண்டாம். உலக காரியங்கள் எல்லாம் நடந்து தீர வேண்டும் என்பது சித்தம், தேவனுடைய திட்டம். அது நடந்தே தீரும். நீங்கள் தேவனோடு ஐக்கியப்படும் பொழுது இந்த காரியத்திலிருந்து விடுதலை ஆவீர்கள். நான் பைக் வாங்கணும், கார் வாங்கணும், நான் அப்படியாக வாழ வேண்டும், அவர்களுக்கு முன்பாக நான் ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்றால் உலக காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைக்காதிருங்கள். நீங்கள் தேடுவது இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை மேன்மை பாராட்டுவீர்களானால் இந்த காரியத்திலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். இன்று நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்களானால் உங்கள் முன்பாக வைக்கப்பட்ட தடைகள் எல்லாம் இப்பொழுது நொறுங்கி போகிறது. நீங்கள் தேவனிடத்தில் முழுமையாய் நீங்கள் இப்போ ஒப்பு கொடுப்பீர்களானால் உங்கள் முன்பாக வைக்கப்பட்ட தடைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கி போகிறது. உலக காரியமாக இருக்கட்டும், ஆண்டவரே எனக்கு ஒரு பதவி உயர்வு தேவை, இல்லை வேலை இல்லை, எனக்கு வேலை வேண்டும், ஆண்டவரே நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், நான் வேலை தேடி தேடி என்னை முயற்சித்து கொண்டே இருக்கிறேன், ஒன்றும் கிடைக்கவில்லை. உன் முயற்சி வீண். நீ செய்கிற முயற்சி எல்லாம் வீண். நீ தேவனை நோக்கி முறையிடுவீரானால் நீ செல்ல இடம், அந்த இடத்திலே தேவன் வாசல்களை திறந்து தர வல்லவராயிருக்கிறார்.
இன்று நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் தேவன் தாமே அந்த கிருபையை தர வல்லவராய் இருக்கிறார். ஒரு விடுதலையை தர வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் தாமே வேலை இல்லை என்பவர்களுக்கு வேலையை கட்டளையிடுகிறேன் என்று சொல்லுகிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நான் குழந்தையை தருகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் உலக காரியங்களுக்குள்ளாக மருத்துவரை தேடி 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 ஓடிக்கொண்டே இருப்பீர்களானால் ஒரு பாக்கியமும் கிடைக்காது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், என்னை நோக்கி நீ மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் இந்த காரியங்களை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருங்கள், சும்மா இருங்க. நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று பிரியப்படுகிறார். மனம் திரும்பி அமர்ந்திருப்பீர்கள். ஆனால் தேவன் தாமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காரியங்களை ஒருவர் தாமே அவர் கரத்திலிருந்து பறித்து கொள்ள முடியாதபடிக்கு தேவன் அற்புத வல்லமைகளை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த ஒரு விசை நீங்கள் இப்பொழுது அவருக்கு ஒப்பு கொடுப்பீர்களானால் இப்பொழுதே இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன், உங்கள் முன்பாக வைக்கப்பட்ட தடைகள் எல்லாம் தகர்ந்து போவதாக. ஒரு காரியமும் உங்களுக்கு தடை இல்லாதபடிக்கு தேவன் தாமே கிருபை செய்வாராக. எல்லா விதமான தடைகளும் நீங்கி போகிறது. தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி போகிறது. அற்புத கிருபைகளை நடக்கிறதற்கு தேவன் தாமே இப்பொழுது விசேஷித்த ஆவியை உங்கள் மீது கட்டளையிடுவாராக. ஒரு அற்புத கிருபைகளை தருவேராக. குழந்தை பாக்கியம் இல்லாது தேவனை நோக்கி கதறிக்கொண்டு இருக்கிறீர்களோ, இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன், அடுத்த வருடம் இதே நாளிலே தேவன் உங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை தருவாராக. யாருக்கெல்லாம் நினைத்து வேண்டிக் கொண்டு இருக்கிறீர்களோ இப்பொழுது சொல்லுகிறேன், தேவன் அடுத்த வருடத்திலே இந்த குழந்தையை கட்டளையிடுவார். மனம் நொந்து புழுங்கி என வேதனையாய் இருக்கிறீர்களோ, தேவன் தாம் அந்த குழந்தையை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். சந்ததியை விருத்தியடைய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கடன் வாங்குகிறவர்கள் நொந்து போய் இருக்கிறீர்களோ, உங்கள் மனமெல்லாம் பீந்து போகிறதோ, கவலை கொள்ளாதிருங்கள். தேவன் மீது அந்த பாரத்தை போட்டுவிட்டு அமைதியாய் இருங்கள். ஒரு காலத்தில் என்னிடம் இருந்த கடன் சுமைகள் ஒருவர் மேலும் இல்லாதபடிக்கு அத்தனை பாரமாய் அமிழ்த்து கொண்டிருந்தது. நான் என் தேவனிடத்தில் அனைத்து காரியங்களையும் வைத்து விட்டதினால் அந்த கடனை எப்படி அழிக்க வேண்டும் என்று நான் சிந்தனையிலே பண்ணி கொண்டதில்லை. ஆனால் என் கையின் பிரயாசத்தின் மூலமாக அந்த கடன்களை எல்லாம் தீர்த்து முடித்தார். இன்று என் மீது ₹1 கூட கடன் கிடையாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த வாழ்க்கை தேவை என்றால் தேவன் மீது நீங்கள் அன்பு கூர்வீர்களானால், இந்த காரியங்கள் உலக காரியங்களை தூக்கி நீங்கள் தூர எறிவீர்களானால், தேவன் தாமே இப்பொழுது உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு அளிக்கிறார். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக சாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்லப்பட்டதை போல தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் தாமே ஒரு அநேக கிருபைகளை, விசேஷித்த கிருபைகளை இப்பொழுது கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். எல்லா தடைகளும் முறிந்து போனது. வீட்டிலே என்ன தடைகளெல்லாம் நினைத்து புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களோ, இப்பொழுதே அந்த தடைகள் முறிக்கப்பட்டு போவதா இயேசுவின் நாமத்தில். எல்லா காரியங்களையும் தேவன் தர வல்லவராக இருக்கிறார். நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் இந்த தேவன் தாம் அந்த கிருபைகளை செய்ய வல்லவராக இருக்கிறார். இவே பார்த்து கொள்ளும் சுவாமி. எல்லா காரியங்களையும் இருதயங்களையும் நீர் பார்க்கிறீர். இந்த இருதயங்களை பார். இந்த நேரத்தில் நோக்கி நிற்கிற பிள்ளைகளின் இருதயத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி பண்ணித்தார். நீர் பாதுகாத்து கொள்ளும். மீதியான வேலைகள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதித்து தாரும். நீர் பலப்படுத்தும். இரவிலே நல்ல நித்திரைகளை வரப்பண்ணும். ஆசீர்வதித்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென்.